मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம். ஏலாலவங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகர குரோத்தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம். துப்யம் ரசால கதலீ பனசாதி விருக்ஷா கூஜந்த்வி கங்கனி வகைர் மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீக சங்க மதுரம் ஃபலமுத்வஹந்தி ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம். காவேரி வாரி கிருதமஞ்சன பூததேஹா வேதாதி மந்திர நிவகைர் முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்மாம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம். பக்தாஸ்ய தே விஹித கர்மச்ய விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமகரம் பரிலப்து காமாஹ ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம். பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹோ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். இத்யஷ்டகம் சுபகரம் கலி கல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீயமுகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीना मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीना प्रातस्मरामि गजराजगतिं तवेदं कांची मठेश मम देहि करावलंबम् प्रातस्मरामि गजराजगतिं तवेदं कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलंब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलंब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातस्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातस्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातस्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்கு இந்த கொரோனா தொற்றிலேந்து மீண்டு எல்லோரும் ஆரோக்கியம் பெற வேண்டி காஞ்சி மகாபெரிவா அருளிய துர்கா பஞ்சரத்னம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை
ஸ்ரீமதி ஹேமா வைத்தியநாதன் அவர்கள் சொல்ல பெரிவா வானொலியில் வழங்கப்படுறது. இது அனைவரும் கேட்டு பாராயணம் பண்ணி பயனடையணும்னு வேண்டிக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து ஸ்ருங்கேரி ஆச்சாரியால் மகாசன்னிதானம் ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் எழுதிய துர்கா பரமேஸ்வரி ஸ்தோத்திரம், இத பெங்களூர் பசவங்குடியில் ஸ்ரீ சத்குரு வேதபாடசாலை நடத்தி வரும் பிரம்மஸ்ரீ டாக்டர் ஸ்ரீனிவாச சர்மா அவர்கள் மாணவர்களுடன் சொல்ல, அதையும் பெரிவா வானொலியில் வழங்கப்படுறது. இந்த இரு ஆச்சாரியர்களும் செய்த இந்த துர்கா ஸ்லோகத்தை எல்லோரும் கேட்டு பாராயணம் பண்றதுனால நம்மளோட இந்த இடரெல்லாம் கலையும். அதனால எல்லோரும் இதை கேட்டு பயனடையுமா வேண்டிக் கொள்கிறோம். பெரிவா சரணம். தே தியான யோகானுகதா அபஷ்யன் த்வாமேவ தேவீம் ஸ்வகுணைர் நிகூட த்வமேவ சக்தி பரமேஸ்வரஸ்ய மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரீ தேவாத்ம சக்தி ஸ்ருதி வாக்ய கீதா மஹர்ஷி லோகஸ்ய புரப்ரசன்னா குஹா பரம் வ்யோமசத ப்ரதிஷ்டாஹ மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரீ பராஸ்ய சக்திர் விவிதைவ ஶ்ரூயசே ஶ்வேதாஶ்வ வாக்யோதித தேவி துர்கே ஸ்வாபாவிகி ஞான பல க்ரியாதே மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரீ தேவாத்ம சப்தேன சிவாத்ம பூத யத் கூர்ம வாயவ்யவசோ விவ்ருத்யா த்வம் பாஷ விச்சேதகரீ பிரசித்த மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரீ த்வம் ப்ரஹ்ம புச்சா விவிதா மயூரீ ப்ரஹ்ம ப்ரதிஷ்டா சுபதிஷ்ட கீதா ஞானாஸ்வரூபாத்மதயா கிலானா மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரீ இதி பரம பூஜ்ய ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்வாமி கலக்ருதம் துர்கா பஞ்சரத்ன ஸ்தோத்ரம் சம்பூர்ணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். மஹாகணபதயே நமஹ. மஹாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாத்ருப்யோ நமஹ. மாத்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. அதிதிதேவதாப்யோ நமஹ. அதிதிதேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்மதேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்மதேவதாப்யோ நமஹ. ஓம் அதுநா சர்வ ஜகதி ப்ரசரதஹ. ஓம் அதுநா சர்வத்ர ஜகதி ப்ரசரதஹ.
अधुना सर्वत्र जगति प्रसरतः जनानां प्राणापायकरस्य कोरोना नामकस्य रोगविशेषस्य निवारणार्थम् शृंगेरी जगद्गुरु विरचिता श्री दुर्गा परमेश्वरी स्तोत्र पारायणं करिष्ये ध्यानम् तान् दुर्गान् दुर्गमान् देवीन् दुराचार विघातिनीम् नमामि भवभीतोऽहं रोगार्णवतारिणीम् नमामि भवभीतोऽहं रोगार्णवतारिणीम् ॐ दुं दुर्गायै नमः एतावन्तं समयम् सर्वापद्भ्योऽपि रक्षणं कृत्वा देशस्य परमिदानीम् ताटस्थ्यं वहसि दुर्गाम्बा अपराधा बहुशः खलु पुत्राणां प्रतिपदं भवन्त्येव को वा सहते लोके सर्वांस्तान् मातरं विहायैकाम् मा भज मा भज दुर्गे ताटस्थ्यं पुत्रकेषु दीनेषु केवा गृह्णन्ति सुतान् मात्रात्यक्तान् वदाम्बिके लोके इतः परं वा जगदम्ब जातु देशस्य रोगप्रमुखापदोऽस्य
देशस्य रोगप्रमुखापदोऽस्य नस्युस्तथा कुर्वचलां कृपाम् नस्युस्तथा कुर्वचलां कृपाम् नस्युस्तथा कुर्वचलां कृपाम् इत्यभ्यर्थनां मे सफलीकुरुष्व इत्यभ्यर्थनां मे सफलीकुरुष्व इत्यभ्यर्थनां मे सफलीकुरुष्व पापहीनजनतावनदक्षाः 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 सन्ति निर्जरवरानकियन्तः सन्ति निर्जरवरानकियन्तः सन्ति निर्जरवरानकियन्तः पापपूर्णजनरक्षणदक्षाम् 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 त्वां विना भुवि परान्न विलोके त्वां विना भुवि परान्न विलोके त्वां विना भुवि परान्न विलोके ॐ शान्ति शान्ति शान्तिः ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीसद्गुरुदिव्यचरणारविन्दार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம கீர்த்தனம். அந்த உடனே தன்னை மறந்து அந்த அழகில் ஈடுபட்டு நிற்கணும்னா அது மன்மோகனுடைய சம்பந்தத்தை கொண்டு போகிறாங்க. இந்த புருவங்கிறது என்ன? ஏன் இந்த புருவத்தை பார்த்தோடனே வேற உலகத்தை எதையும் பார்க்க முடியாத அப்படியே அம்பாளுடைய குருவத்தையும் எல்லாரும் பார்த்துக்கணும்னு உங்களுக்கு தான் தோன்றது. இந்த நேற்றத்தையே பார்க்கணும், குருவத்தையே வரணும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இது வெறும் புருவம் என்றது, அது வந்து மன்மோகனுடைய வில்லு. வில்லு என்ன பண்ணும்? வில்லு அம்போ இருந்துச்சுன்னா கோவன் ராவன்ட்டு கோவன்னா வில்லி பேரு. ராவணும் அப்படியே அவருடைய பாதங்களில் வந்து ஒழுங்கு மகா பராக்கிரமம். ராவனுடைய போதம் எப்பேற்பட்ட ஒரு ஜெயிச்சாலோ ராஷ்டிரோ அவசரோ மனுஷாலோ இருந்தாலும் அதுக்கு அப்படியே அந்த இன்னைக்கு ரெண்டு நிலங்கி விசமாக வேண்டியிருக்கு. அந்த மாதிரி மன்மோகன் கொடுத்தா மன்மோகன் இல்லை அடங்காதான் கிடையாது. வருங்கிற அழகில் எழுதிபட்டு ஆசையில் மயங்காதான் கிடையாது. அதனால மன்மோகனுடைய இல்லை இந்த குருவங்கிறது. அதனால் உலகம் முழுக்க அந்த அழகை பார்த்து அப்படியே மயங்கி கிடக்கிறது, இந்த ஆரம்பத்தில் ஈடுபட்டு கிடக்கு. அதனால இது மன்மோகனுடைய இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் இதெல்லாம் அழகு இல்லை, என்னமோ ஒரு அழகுகள் இருக்கு. மன்மோகனுடைய இல்லைன்னா அது ஒன்னா தான் இருக்கும், இங்கே இருக்கும் ரெண்டு இல்லை, ஒரு இல்லைன்னா சொல்லிருக்கோம் மன்மோகன். இது ரெண்டாம் தான் இருக்கு, ரெண்டு இல்லை சொல்லிருக்கோம் மன்மோகன். ஒரு இல்லைன்னா ரெண்டு வீடு இருந்தால் கூட என்ன அம்பு போடுறதோ எல்லா வீட்டு இன்றைக்க பண்ணுறோம் ரெண்டு வீடு எழுதி போட்டாங்க இன்னும் பண்ண முடியாது. அப்போ ஒரு இல்லை ரெண்டு இல்லை இது அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. எப்போ ரெண்டு வீடு இல்லை ஒரு வீடுன்னா புவனா போயிருக்கோம் இங்கே யோசனை சொல்லி நேத்ராபியம் புத்தம் ரித்தகுணம் அது ஒரு இல்லை ரெண்டு வீடு இல்லை ரெண்டாம் தான் இருக்கு. நான் அப்புறம் சொல்கிறேன் தெரியாது ஒரே இல்லை ரெண்டு இல்லை இருக்கு. மனோகனுடைய வில்லு தான் என் கையில் வச்சுருக்கேன். வில்லுனா வெறும் வெள்ளு ஒரே இல்லை வளர்ந்துருந்தேன் அதுக்கு ஒரு நான் இருக்கணும். அதாவது இந்த வில்லு ஒரு வில்லுங்க இதுக்கு நான் எங்கே இருக்கு? நான்ங்கிறது ஒரு கருத்து. அவன் சொன்ன அந்த வில்லுக்கு வந்து மனோகனுடைய வந்து கரும்பு வில்லுன்னு சொல்றது. கரும்பு வில்லு அதுக்கு கருப்பு நான் பழைய ஊருக்கு கருப்பூர் கருப்பூர்னு பேர் இருக்கு. கருப்பூர் கருப்பூர்னா அந்த ஊரில் கனங்கிறேன்னு இருக்காதோ ஏதாவது செஞ்சிருக்கிறோம் கூட தெரியும் இருக்கேன். அந்த மாதிரி அதனால தான் கருப்பூர் எனக்கு அந்த ஊரில் கருப்பூர் இருக்கிறதுனால
கரும்பு ஜாஸ்தியா விளையாடுறதுனால கரும்பு இருந்தது கருப்பூரம் தெரிவிக்கல. ஏன்னா கருப்பு இல்லை வந்து இம்புங்கிறதுலாம் உப்பு பெருசாக செம்பு சின்ன சொப்பு கப்பு கிடையாது இருக்குன்னு சொல்ற மரம் ஒரு கம்பு எடுத்துருவாங்கண்ணா இந்த மரத்துலேயே ஒன்று கப்பு தான் கம்பு. ஒரு சின்ன இருந்தானா வரம்பு, அதே வயலை போட்டிருந்தானா வரப்பு. இந்த மாதிரி கரும்புங்கிறதா தமிழ் பாட்டில் எல்லாம் கருப்பு இல்லைன்னு கரும்பு இல்லாமல் கருப்பு இல்லைன்னு எழுதிட்டான். இப்போ ஒரு நான்கேர் இருக்கு, நான்கேர் நெல்லு கரும்பு, நான்கேர் வண்டு, வண்டெல்லாம் ஒன்று கொஞ்சம் கால மாட்டேங்க. அது ஒரு கயரா மேலே கருந்து இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கேன். மௌர்வி மசுகரமணி மௌர்வின்னா நானுக்கு வேறு ஜியான்னு வேறு நானுக்கு மௌர்வின்னு வேறு மௌர்வி ஜியா இந்த ரெண்டு விலங்களும் நானு குறித்தம். மன்மகனுக்கு நானு இதுதான் கரும்பு, நானுன்னா மதுகரமணி. மதுகரம்னா மகுனா தேன், கரம்னா செய்வர். தேனை செய்யும்படியான ஒரு பாடு இருக்க அதுதான் இருக்கு. நான் வண்டு, வண்டுகளால் ஆக்கப்பட்டது நான் சொல்றது மன்மோகனுக்கு. அம்பாளுக்கும் அதே மாதிரி அம்பாளுக்கு இருக்கிறதான் மன்மோகனுக்கே திரும்பி இருக்கிறோம். மன்மோகனை இருக்கு அம்பலா பண்ணினா மன்மோகன ஈஸ்வரத்துலேயே அவரை நிறைவேற்றி காட்டவங்க வந்து உச்சனை காட்டி உடனே சாமிலா பண்ணுவோம். ரசி வந்து இரங்கலுக்கு அம்பாடு இறங்கி நெத்தினுடைய தன்னை நேத்திராம பெற்றனால அந்த ஈஸ்வரனால நஷ்டப்பட்ட அந்த குழந்தைகளை தலைவராக அம்பாளுக்கு தலைவர்கள் உச்சனை காட்டி உடனே சாமிலா பண்ணுவோம். ரசி வந்து இரங்கலுக்கு அம்பாடு இறங்கி முஸ்லிம்களுடைய நேத்திராமன் பெற்றனால அந்த ஈஸ்வரனால நஷ்டமாக்கப்பட்ட அந்த குழந்தைகளுடைய அம்பாளுக்கு தலைவர்களுக்கு அந்த சாமியெல்லாம் அனுபவித்து திரும்பி தெரியும் அனுபவித்து அப்போ நான்கு ரெண்டு ரெண்டுக்கு தான் மதுகரம்னு வேறு தேனை சேகரிக்கிறதுனால மதுகரம் மதுரை தீவிரம் வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதென்னது திரு அம்பாள் இல்லை நான் இல்லை கீழே கற்பது இல்லை நான் இருந்தேன் ஒருமை தன்மை ரெண்டும் தேவையில்லை. ஒருவன் இருமை தன்மையும் ஜீவசனம் பகுவசனமும் தன்மை இருந்தோம் ரெண்டையும் சொல்லியிருக்கேன். அப்புறம் சொல்லியிருக்கேன்
அடக்கி மறைப்பதற்கு
மரத்துக்குள்ளே சாமான ரொம்ப மெய்யான புஷ்பம் மட்டையை கையால் வேண்டியதான் விசேஷமான கையெல்லாம் ரத்தம் வந்துடும் இலையும் பசங்கும் ரொம்ப முடிவாக இருக்கின்றன புஷ்பம் பசங்க தொடர்பு முடியாத உயிரியத்துக்கு சத்தமான அந்த புஷ்பத்தை தண்ணியில் இருந்துச்சு தண்ணியாக ரொம்ப முடிவாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கட்டமான சாமான இருக்க மாட்டோம் பூ பண்ணதுன்னா தண்ணியாக வச்சுக்கோங்க அப்படின்னு அதுல தண்ணியாக இருக்குன்னு அதுக்கு பரிசோதனை சரி மொத்த உணர்ச்சி ஏற்பட்டத அந்த இந்தியத்துக்கு சர்வேந்திரியன் சர்வேந்திரியங்களுக்கும் இருந்து கொடுக்கறது சிஸ்டம் அப்புறம் மனத்தினால மூச்சுக்கு தொடர்றதுனால தன்மை வந்து வைக்கிறேன் அந்த உணர்ச்சி உடலுங்கிற உணர்ச்சி மனம் பிறகு இந்த வாசனம் நுகர்றது ரெண்டாவது இந்திரியம் அப்புறம் வந்தெல்லாம் வந்ததுன்னா அந்த புஷ்பத்தில் இருந்துதான் சாமான்லாம் ஒன்று வந்து நமக்கு நாக்கு தலைவரத்துக்கு நாக்கு சந்தோஷப்படுறதுக்கு அந்த புஷ்பத்தில் இருந்தால் சாமான ரசம் மனம் சரிசம் இது மூணும் இந்த புஷ்பத்தில் ஒரே புஷ்பத்தில் இந்த மூணு இந்திரியங்களையும் திருப்தி அடைய முடியாத சேர்க்கும்போது அந்த புஷ்பம் அது இருக்க முடியாத மசூல் எடுத்து அந்த திருப்பக்கூடியது மசூலரம் ரெண்டு இந்த ரெண்டுமே ஒரு பிராணி இல்லாமல்னா பூ இருக்க முடியாத பூ வந்து இவங்க ஒடுக்கிருக்குன்னு எனக்கு தெரியாது இந்த ஒரு பிராணியாகவே எனக்கு எல்லாம் ஒடுக்கிருக்கிறது மாசிக்கும் பாசனத்தும் தொடங்கிய வளர்ச்சிக்கும் கட்டுப்படாத உலகம் ஒன்றும் கிடையாது எல்லாம் இதை அடங்கணும் இனிமையும் மனமும் தேனும் இதெல்லாம் ஆயுதம் அதுவே அம்பாள் விஷயத்தில் அம்பாள் தேவியில் தெரிஞ்சுக்கிட்டு சுத்தம் இருக்கு அவளையும் சரணமாக சொல்லியிருக்கு அதுவே மன்மோசனத்தில் தாமரசமாக இருக்கு அம்பாள் இருந்தாலும் கருணரசமாக இருக்கு மன்மோசனத்து வசப்பட்டவானா இதில் மறைந்து போயிடும் அம்பாள் தேவத்தில் வசப்பட்டவானா தன்னை மறந்து போயிடும் இது மயக்கம் மயக்கத்தினால பெற்று போயிடுறோம் அதே சாமான் நம்ம இருக்கிற காலத்தில் அந்த கருணை வெள்ளத்தில் தன்னை மறந்து ஆனந்த பிரவாகத்தில் ஆனந்தத்தில் வர ஒரு அன்பு பிரவாகத்தில் அடங்கி போயிடுறோம் அதனால இவ்வளவு சாமானும் இதே சாமான் ஆனந்தத்தில் இருந்தாலும் இதே ஆயுஷம் ஆனந்தத்தில் இருந்தாலும் அந்த ஆயுஷம் இல்லை ஒரே அலங்காரத்தை நாம் செய்யண்டா நமக்கு அகம்பாவம் வருது அதே அலங்காரத்தை அம்பாளுக்கு செய்ய வைக்கணும்னா நம்ம பாவம் போறது அந்த தரிசனத்தினால நான் என்னென்ன அகங்கார அலங்காரம் ஒரு அகம்பாவம் நமக்கு வந்ததோ அதெல்லாம் ஒளியிறது எத்தனை ஜென்மத்தில் பண்ணுங்க பாவமும் அதை தயார் கொண்டு போட்டுக்கணும் இப்போ குழந்தையே குழந்தை நாமெல்லாம் குழந்தைலாம் இப்போ குழந்தையே வந்து ஒரு சாமான் வந்து நேசிய நேசியமாக என்ன கொடுக்கு இருக்க மாட்டேன்னு சொல்லி சரி எனக்கு இல்லாமல் எனக்கு திரும்ப ஒன்றும் கொடுக்க மாட்டான் தெரியலானா இப்போ கொடுத்தாங்க இன்னும் தெரியலானா அப்படியே போகிறானோ அப்படின்னு நான் எல்லாம் சொல்லுவோம் அதனால் ஒரு குழந்தை குழந்தை இருக்கான் சொல்லி பூ கொடுக்கலான்னு சொல்லி அம்மாவை கொண்டு வச்சுக்கலாம் அது எல்லாருக்கும் ஆனந்தம் அந்த குழந்தைய பார்த்தோன்னா அந்த பழத்தை கொடுத்தாலும் அம்மா ஒன்று கொடுக்குறது அந்த பூ கொடுத்தாலும் அம்மா ஒன்று ஒன்று தெரியும் அப்போ பிராணுங்கிறது ஒரு கட்சி போயிருந்து அதுக்காக தான் அம்மா ஏதானும் அம்மா ஒன்று கொண்டு வைக்கிறதுக்காக தான் போகணும் எல்லாம் கட்டி வச்சிருக்கு அவங்க எங்கே தான் ஒன்று வைக்கிறது வைக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று வந்து எந்த உதாரணங்களெல்லாம் கோவில் ஒரு ரூப் மாறிஞ்சு அம்மா ஒன்று அவங்க வந்து வைக்கிறேன் நமக்கு எந்த இடம் நினைக்கிறதெல்லாம் நம்ம நல்ல ட்ரெஸ் எடுக்கிறதோ
நல்ல அலங்காரம் பண்ணிக்கிறோம், நல்ல நகையெல்லாம் போட்டுக்கிறோம், சிங்கநாட்டிலே இருக்கிறாங்க, அந்தந்த இருக்கிறாங்க, அந்தந்த காலத்துடைய நாகரிகத்தையும் குறித்து இன்னொரு அலங்காரங்கள் பணம் செலவுக்கு எழுதி பண்ணிக்கிறோம். இதெல்லாம் பண்ணிக்கிறதுனால எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சிருக்கோம். அழகு கிடையாது ஆனால் பெரியவர்களால் அவர் வந்துட்டு எல்லாருமே நாமதான் எல்லாருமே நாமதான் பிடிச்சது. ஆனால் பணத்துமாக நடந்தாலும் எல்லாருமே நாமதான் ஆக அது எல்லாரும் பணக்காரம். அவங்களுக்கு அத்தனை மணம் இருக்கு, அத்தனை மணம் இருக்கு, அவங்க ஒன்றும் இல்லை, எல்லாரும் இல்லை. அது மாதிரி நல்லா சிந்திக்கும் எவ்வளோ இருந்தாலும் தன் குடும்பத்தில் யாரான வேறு தகவல்கள் இருக்காலும் சரி, தகவல் வந்தாலும் வராதாலும் சரி, அவரும் சமாதானம் அவங்க கூட இருக்காங்க ரொம்ப கூட அவசமான என்ன பிரயோஜனம் அது இல்லை அப்படின்னுட்டு நமக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு ஆசனை இருக்கு. அதே மாதிரி அலங்காரம் இருக்கு, அலங்காரம் இருந்தா என்ன அது சிம்மநாட்டு சிம்மநாலங்காரங்க இருந்தாங்க சந்தேகத்துக்கு பாத்திரவாளுக்கு எதுவும் எனக்கு என் பெரிய இப்படியா நான் அப்படின்ட்டு எல்லா அலங்காரம் அழகுமோ அந்த அழகுக்கும் ஒரு எல்லை உண்டாக்கிய சமுத்திரம், தமிழ் சமுத்திரம் குளத்தை காட்டிலும் கரண்ட்டு காட்டிலும் குளம் இருக்கு, குளத்தை காட்டிலும் கடவுள் இருக்கு, கடவுள் காட்டிலும் எல்லாத்துக்கும் வந்து இருக்கு சமுத்திரம். அதுக்கும் இதுதான் இருக்கு, இதுதான் இருக்கு, இதுதான் இருக்கு, அதுக்கும் ஒரு சமுதிரம் இருந்தாலும் அதே மாதிரி அலங்காரமும் நம்ம விழுங்குற அலங்காரத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம். இந்த அலங்காரத்தினால நாம் அழகாரம், நாம் விழுங்குற அலங்காரம். இந்த அலங்காரங்கள்லாம் அம்பாளுக்கு இல்லைன்னா அம்பாளுக்கு போட்டதுனால இந்த ஆகரணம், இந்த புஷ்பம் இதெல்லாம் அழகா இருக்கும். அங்கே வந்து போட்டீங்கன்னா இந்த நவரத்தங்களுக்கு எதுனால் அழகுன்னா அம்பாளுக்கு அந்த இடத்துல போய் நிற்கிறதுனால இதுக்கு அழகு. பாக்கெல்லாம் இது வந்ததுனால நாம் அழகாரம்னு நினைக்கிறோம். அங்கே போனால் இதுக்கெல்லாம் ஒரு அழகு, உச்சம் கொடுத்துருவாரு, இதுக்கெல்லாம் இது சுத்தத்துக்கு இருக்கிறவங்க ரத்தனத்துக்கு வருவோம். அது எங்கேயோ தன் இடத்துல இருக்கிறத காட்டிலும் எந்த இடத்துல இருக்கிறோம் குறைவாக இருக்கிற போய் செஞ்சாலும் அதுக்கு அது அழகு இருக்கிறது. நவரை செஞ்சது அம்பாள் அழகு இருக்கிறான், பூவுக்கு அம்பாள் அழகு இருக்கிறான், பூ அம்பாளுக்கு அழகு இருக்கிறான். அந்த இடத்துல இருக்கிறதுனால பூவுக்கு அம்பாள் சொல்கிறான், அம்பாளுடைய சம்பந்தம் பூவுக்கு அழகு கொடுக்கிறது, அவர்களுக்கு
நம்மளோட நேற்று அங்கே இருக்கு காவி வரைக்கும் இருக்கு. பிரணாந்த விஸ்ராந்த நேற்று பிரணாந்த விஸ்ராந்த நேற்று காவி வரைக்கும் நேற்று இருக்கு. அதில் ஒரு மூன்று இருந்திருக்கு. அதில் எப்போ ஒரு அசிதங்களுக்கு இந்த ரெண்டு பண்ணோம். எப்போ ஒரு ரசிகனாலேயே கலந்துருக்கு ரெண்டு பண்ணு ரசிகர்கள் என்ன பண்ணீங்கன்னா மகாதேவருடைய நகரங்களுக்கு எப்பவும் வணங்கி கொண்டு தாய் கேட்டு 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 அந்த அவங்களுக்கு அஷ்டாவது தாய். அப்படி அந்த தாயை வந்து இந்த ரெண்டு பெண்ணும் எப்பவும் ரொம்ப ஒரு ரசிகண்டத்துல பகிர்ந்து விளையாடுறதுக்கு இந்த ரெண்டு பெண்ணும் ரெண்டு ஏற்றம். இந்த மூணாவது ஏற்றத்துக்கு இதை போவாங்க அது தாய் கிட்ட போக முடியாது. தாய்தான் ரசிகன் ஒரு ரசிகனத்தில் அதுக்கு எப்படி இல்லை அதனால கொஞ்சம் போகணும் சொல்லி அதனால அடிக்கிறாங்க சிரிச்சு வரணும். இது சிறப்பாக இருக்கிறதுக்காரணம் கையிலான் செங்கத்து தக நகரங்களை கருசிலும் அபாத்தியாட்சியர் பிரமர கழகை சர்ண விவரம் அணிந்தின் தேவிஷ்டா அவன் அரசாஸ்திராய கரலை அசிரியாசம் சொல்கிறாது. இது ரெண்டும் இருக்கிற ரசிகனத்தில் பிறகு முக்கியம் இரண்டு பெண்கள் அசிவியாக சொல்லு போகவும் சரி அசிவன் சரி தண்ணி சொல்லுது. இந்த தமிழ்ல எல்லா ரசங்களும் ஒரு சாமா சாமாசி தமிழ் தண்ணி தெரியும் தருணியான தண்ணி தெரியும் கோபம் தண்ணி தெரியும் அசிவியான தண்ணி தெரியும். அதோட மாசத்துக்கு தன்னாடி இந்த தண்ணிங்க மனசுல எந்தெந்த ரசங்கள் எப்பப்போறையோ அதெல்லாம் தண்ணில செஞ்சுட்டே இருக்கும். அதனால சுற்றுலாண்டதுல தண்ணி போடுறதுக்கு நல்லா இருக்கும். அந்த எந்த இது ஒரு உருவத்தை போடுறாங்க அந்த உருவத்துக்கு மனசுல என்ன என்ன இருக்கு அந்த காலத்துல அது உருவத்தை செய்யறதுக்கு தண்ணியில ராட்டணும். ஒரு சுத்தத்துல நம்ம ரசங்களையும் தண்ணில ராட்டணும். எந்த இடத்துல எவ்வளவு என்ன மாற்றினா இந்த தேசம் வேலை செஞ்சால் இங்கே சிந்தாத முடியும் இங்கே வந்தால் உயர முடியும் இங்கே வந்தால் ஒரு திட்ட முடியும் இங்கே வந்தால் கருணை முடியும் இங்கே என்ன கண்ணா காட்டினா இது முடியும் அதுதான் தெரிஞ்சுருவாங்க சுற்று வராங்க. பட் எந்த அவசியம் இருந்தாலும் முன்னாடினாலும் அது தெரியணும் நகரசங்களும் தெரியணும். முதல் அம்பாள் ரொம்ப நகரசங்களும் தெரியணும். இது சிந்தாரா இருக்கிறான் சிங்காரங்கிறது கைத்தரிசனை மகாவிஷயர்களுக்கு இஷ்டவர்களுக்கு நேற்று பாக்கி உலகத்தில் எதை பார்த்தாலும் பிடிக்காது. அந்த கதை கிட்டத்தட்ட இல்லைன்னு சொன்னால் உலகமே சொல்லி வைக்கிறோம். கைத்தரிசனை துத்தனை பரவாயில் சொன்னதுலேயே தலைவர் எங்கே பார்த்தா கோபம் இருக்கு. ரோகம் கோபங்கிறது ரோகங்கள் அந்த மாதிரி அவர் ரோகம் இல்லை அது எங்க இருக்குன்னா ஒன்று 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 இருந்தான் ஈரம் ஆனும் துரோகம் ஆனும் என்ன ஆகணும் அதுக்கு பிறகு வசராஜன் ஆஸ்திரியோசனும் விரிவு கொடுக்க பரமஸ்தங்க வலிமைகளும் திருத்தங்களும் அவருடைய பிரதோசனங்களும் பிரதோசனம் பிரதோசனம் அஞ்சாசோசனம் இது எல்லாமே ஒவ்வொரு சேர்த்தியும் பிரதாகத்தையும் தேவத்தையும் பார்த்தீங்கன்னா பரமஸ்தான் அவனுக்கு ஆஸ்திரியோசனங்கள் தெரிஞ்சிருக்கு அதுக்கப்புறம்
பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம். பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நம. சந்நியாசாஸ்ரம சிகராய நம. காஷாய தண்டதாரிணே நம. சர்வ பீடாபஹாரிணே நம. ஸ்வாமிநாத குரவே நம. கருணாசாகராய நம. ஜகதாகர்ஷண சக்திமதே நம. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நம. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நம. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நம. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நம. கைலாச சிகரவாசாய நம. ஸ்வதர்ம பரிபோஷகாய நம. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நம. லோகரக்ஷண சங்கல்பாய நம. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நம. சர்வ பாபஹராய நம. தர்ம ரக்ஷக சந்துஷ்டாய நம. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நம. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நம. சர்வசாஸ்திர கம்யாய நம.
சர்வலோக பிதாமகாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்பட்டிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதிஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்த கத கீர்த்தயே நமஹ, தர்ஷனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாச கருணாமூர்த்தயே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்டகமண்டலோஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ.
குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவாசரம். திருச்சிற்றம்பலம் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்ன
நன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நெட்டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.